வணக்கம், தமிழன் போல்ட்ரி ஃபார்ம் வந்து உங்கள் நவீன். ஸோ இந்த வீடியோவில் ஃபீமேல்ஸ் வந்து லாட்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம லாட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, பிளாக் அப்படின்ற மாதிரி செட்டாக நம்ம போட்டுருவோம். ஸோ அதெல்லாமே லாட்டாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த லாட் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணதே கிடையாது இப்படி ஒரு லாட்டு. ஸோ கீரியில் லாட் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் கருங்கீரியில் ஃபீமேல்ஸ். ஸோ ஒரு ஃபீமேல் 2 ஃபீமேல் எப்போயாச்சும் ஏதாச்சும் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ கீரியை நமக்கு ரேராக தான் கிடைக்கும். ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது லாட்டாக நம்ம கொடுக்குறது, லாட்டாக நம்ம வீடியோ போடுறது வந்து நமக்கே நல்லா இருக்குது. ஸோ இந்த லாட்டில் வந்து 4 கீரி இருக்குங்க, 4மே ஃபீமேல்ஸுங்க. ஸோ 2 வந்து மத்து கொண்டையில் அமைஞ்சிருக்கு, 2 வந்து உச்சிப்பூல் அமைஞ்சிருக்குங்க. கால் நிறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காலில் வந்துருக்குங்க. ஸோ ஏத்தம் நல்ல ஏத்தம், ஹைட்டு, உடம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ நல்ல பியூர் ஹைட்லேயே இருக்குது. அதே மாதிரி வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்லி எல்லாமே ஒரு 2.5 kg விடாமல் இருக்குங்க. ஸோ ப்ரீடிங் அப்போ ஒரு 1 இயரில் வந்து பார்த்திங்கன்னா 3.5 kg சாலிடாக வரக்கூடிய நல்ல ஹெவி சைஸான நல்ல டபுள் பாடி, டபுள் செஸ்ட் ஃபீமேல்ஸ் தாங்க எல்லாமே. ஸோ இந்த 4மே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கேரண்டியான லைனுங்க. ஸோ நல்ல டபுள் செஸ்ட்டில் நல்ல ஏற்ற காலில் வரக்கூடியது. 2 வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்க்குறதுக்கு 2 பெருவட்டாக தெரியும். ஸோ அது 2 வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் முடிஞ்சு, செகண்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்கில் இருக்குது, ப்ரீடிங் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. மிச்ச 2 வந்து பார்த்திங்கன்னா கன்னி விட, கொஞ்சம் சின்னதாக தெரியுது கன்னி விட, அதுக்கு அடுத்த செட்டு. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1 மாதத்தில் ப்ரீடிங் வரப்போகுது. ஸோ அது ஃபஸ்ட் பேட்ச் முடிச்சு அடுத்த பேட்ச் ப்ரீடிங் வரப்போகுது. இது வந்து ஃபஸ்ட்டு கன்னி விடையாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் வரப்போகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ இந்த 4 எடுத்து விட்றீங்க அப்படின்னா அடுத்த 1 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4மே வந்து பார்த்திங்கன்னா சேவலோட இருந்துச்சுன்னா முட்டை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஸோ 4 கருங்கீரியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ 2 கன்னி விட, 2 ப்ரீடிங் ஃபீமேல். ஸோ வேணுங்கிறவங்க எது வேணுங்கிறத வாங்கிக்கலாம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்க ஒரு ஃபீமேலுங்க. உச்சிப்பூவில் வந்திருக்கக்கூடியது, பச்சை காலில் வந்திருக்கக்கூடியது. ஸோ இதனுடைய நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சந்தன கீரின்னு சொல்லலாமா, இல்லை காகத்தில் என்ன பொங்கல் வந்திருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்திருக்குங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கீரி பொங்கு தான் வந்திருக்கு. உடம்பு மேல் பொங்கு ஃபுல்லாக கீரி பொங்கு வந்திருக்கு. ஸோ லைட்டாக சந்தன பூதி மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரீடிங்கில் இருக்குது. ஸோ சேவல் போட்டிங்க அப்படின்னா முட்டை வைக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது. கேவிட் இருக்குது சேவலுக்காக அடத்தெளிஞ்சு. ஸோ இது ப்ரீடிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீமேல்ஸாங்க. நல்ல வால்கட்டு, விசிறி வால்கட்டோட நல்ல சின்ன தலையில் வந்துருக்கூடியது. உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 kg வெயிட்டில் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் கம்ப்ளீட் முடிஞ்சதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 5வது ஃபீமேல். அடுத்து 6, 7 இந்த 2 ஃபீமேலோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று வந்து சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய காக பூதி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செங்கீரி மாதிரி வந்திருக்கு, அதே மாதிரி காக கீரி மாதிரியும் வந்திருக்குங்க. ஸோ 2மே வந்து நல்ல விசிறிவால் கட்டோடு இருக்கக்கூடியது தான். ஸோ நம்ம போடுற ஃபீமேல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்டேட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விசிறிவால் கட்டோடு வந்திருக்கக்கூடிய ஒரு ஃபீமேல்ஸ் தாங்க. எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தூக்குவால் வராது, அது கேரண்டிங்க. ஸோ இதில் 2 ஃபீமேல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் நிறத்தில் காக பூதி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கீரி மாதிரியும் இருக்குது, காக கீரி மாதிரியும் இருக்குது. நல்ல விசிறிவால் கட்டோட உச்சிப்பூலியும் இருக்குது. இந்த காக கீரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல உச்சிப்பூலி, நல்ல வால்கட்டோட மஞ்சள் காலில் இருக்கக்கூடியது. உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.25 kg வெயிட் பக்கம் இருக்கும். ஸோ ப்ரீடிங் அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாலில் 3 கிலோக்கு மேலே போயிடுங்க. அந்த காக பூதி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏத்தக்கால், நல்ல கருங்காலிலே இருக்கக்கூடியது, நல்ல சின்ன தலை, நல்ல விசிறிவால் கட்டோடு இருக்கக்கூடியது. ஸோ அதனுடைய உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா அது அந்த காக பூதி வந்து பார்த்திங்கன்னா அடையில் இருக்குது. ஸோ அந்த காக பூதி அடையில் இருக்குது. இப்போ கரண்ட் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு 2.5 to 2.5 இந்த ரேஞ்சில் இருக்குங்க. ஸோ அதுவுமே வந்து சாலிடாக 3 கிலோக்கு மேலே வரக்கூடியது தாங்க. ஸோ 7 ஃபீமேல்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து சேவல் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்தில் ஒரு செங்கருப்பு நல்லா எண்ணெய் போட்டு தேய்ச்சி பாலிஷ் பண்ணி விட மாதிரி நல்லா நீட்டாக தகன்னு சூப்பரான ஒரு கலரில் நல்ல சின்ன தலை, பெரிய உடம்பு. ஸோ நல்ல கால் ஊக்கம், காலுடைய மொத்தம் தடிமன் பார்க்கும்போது தெரியும். நல்ல கால் ஊக்கத்தில் நல்ல கலரில் நல்ல ஷைனிங்கான செங்கருப்பு, நல்ல சின்ன தலை, உச்சிப்பூவில் நல்ல ஹெவி சைஸாக வரக்கூடிய லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டா வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த பட்டா வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். வால்கட்டும் வந்து பார்த்திங்கன்னா விசிறி வால்கட்லேயே வரக்கூடிய ஒரு பட்டாங்க. ஸோ செங்கருப்பில் ஒரு பட்டா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது டிஃப்ரெண்ட்டான கலரில் 7 கலரில் 7 ஃபீமேல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எது வேணும் அப்படின்றத டிஸ்பிளே நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.